முதல்ல இந்த மாதிரி ஒரு பைப் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாட்டர் கன்னை ஆஃபாக கட் பண்ணி கார்க்கில் இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணதுக்கப்புறம் நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கங்க. அந்த பைப்பை இதில் சொருவி க்ளூ யூஸ் பண்ணி ஒட்டிங்க. நான் வந்து anabond யூஸ் பண்ணி ஓட்டுறேன். இப்போ இது கூட கொஞ்சோண்டு கோல மாவு சேர்த்துக்கிறேன், அப்போ தான் ஸ்ட்ராங்காக நிற்கும். ஓகே, இப்போ ஸ்ட்ராங்காக நிற்கிது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி 2 கார்ட்போர்டு எடுத்துக்கோங்க. கார்ட்போர்டில் ஒரு கார்ட்போர்டை வச்சு இந்தமாரி வச்சு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணதை நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் 2 கார்ட்போர்டையும் கம் யூஸ் பண்ணி ஒட்டிக்கங்க. கம்மை இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள், அப்போனா அவங்க ஸ்ட்ராங்காக நிற்கும். இதே போல் ஒட்டிங்க. இதே போல் ஒரு மோட்ரு எடுத்து இந்தமாரி ஒயர் கனெக்ஷன் கொடுத்து எடுத்துக்கங்க வெளியில். அதுக்கப்புறம் அந்த மோட்டரை நாம் டேப் யூஸ் பண்ணி ஒட்டுறோம். இது போல் டேப்பு நீங்களும் ஒட்டிக்கங்க. அதுக்கப்புறம் பின்னாடி மோட்டரில் இந்த இடத்த கொஞ்சம் நீங்கள் கேப் போடணும். அதுக்கப்புறம் இந்த வாட்டர் கன் இதில் இந்த இடத்துல இந்தமாரி கட் பண்ணிக்கங்க. கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வச்சுருக்க கார்ட்போர்டில் இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கங்க. ஒட்டினதுக்கப்புறம் டேப் யூஸ் பண்ணி ஒட்டிக்கங்க. இந்த மாதிரி ஒட்டுங்க டேப்பை. ஒட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு விங்ஸு நான் செஞ்சுக்கிட்டேன். போன வீடியோவில் இந்த மாதிரி ஒரு விங்ஸு எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கலன்னா இப்போவே போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அந்த வீடியோ லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மாட்டினதுக்கப்புறம் நம்ம பேட்டரி யூஸ் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். நமக்கு
ஒரு பேட்ரி வச்சு சுவிட்ச் கனெக்ஷன் கொடுத்துக்கிறேன். இது வந்து மொபைலோட பேட்ரி. இப்போ ஆன் பண்ணலாம். நமக்கு நல்லாவே காற்று வருது, பார்த்தீங்கன்னா தெரியும்.